மீஷோலேருந்து ஒரு சூப்பரான கேட்ஜெட் வாங்கியிருக்கோம். ஒரு டேபிள் ட்ரைபாட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து அன்பாக்சிங் பண்ண ஆரம்பிச்சலாம். பாக்ஸ் திறந்தோனே பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிள் கிளாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துருந்தாங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராவும் இருக்கு. ஸோ அடுத்தது என்னன்னு பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மொபைல் ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துருக்காங்க. வித் எக்ஸ்பேண்டபிளோட வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துருக்காங்க. இது தனியா வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்மளோட ட்ரைபாட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ட்ரைபாட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் டைப்ல குடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுளா பண்ணியிருக்க அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் எண்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பால் மாரி வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலு. ஸோ இதில வந்து என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் ஹோல்டர் வச்சிருப்போம். அந்த மொபைல் ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூ மாரி வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரூ அந்த பாலுக்குள்ள வச்சு நம்ம ட்ரைபாட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் அந்த ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்மள டேபிள் ஹோல்டர் எடுத்து அத வந்து ட்ரைபாட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா டைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த டேபிள் வேணுமோ அந்த டேபிள் சைஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சு டைட் பண்ணிக்கலாம். இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைபாட் வேற லெவல்ல இருக்கு.